அதிமுக கூட்டணியில் இருந்து விலகிய விவகாரத்தில் மிகவும் உறுதியாக இருக்கிறது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நேற்றைக்கு ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்தினார். அந்த சந்திப்பில் பல்வேறு விரிவான தகவல்களை அவர் பகிர்ந்து கொண்டார். தொடர்ந்து மீண்டும் பாஜகவோடு அதிமுக கூட்டணியில் இணையும் என்று பேசி வரக்கூடிய கருத்துக்கள்ல எந்த துளியளவும் உண்மை இல்லை. அது தவறான தகவல்களாக அவை பரப்பப்படுகின்றன. எதிர்வரக்கூடிய 2024 நாடாளுமன்ற தேர்தல், 26 சட்டமன்ற தேர்தல், இந்த இரண்டு தேர்தல்களையுமே அதிமுக தலைமையிலான கூட்டணி தான் தேர்தலை சந்திக்க இருக்கிறது. நாங்கள் இங்க கூட்டணியில கட்சிகளை இணைக்கக்கூடிய வேலைகளில் தொடர்ந்து ஈடுபடுவோம். எதிர்வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு, புதுச்சேரி உட்பட 40 தொகுதிகளிலும் அதிமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ரொம்ப உறுதியா எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். அதே நேரத்தில் ஏற்கனவே பாஜகவுடன் கூட்டணி பங்கீடு தொடர்பாக, மிக குறிப்பா தொகுதி பங்கீடு தொடர்பாக எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக சொல்லப்பட்டது அப்படிங்கிற கேள்விகளும் கூட எழுப்பப்பட்டது. ஆனால் அதையெல்லாம் திட்டவட்டமாக மறுக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. தேசிய தலைமை, மிக குறிப்பா பாஜகவினுடைய தேசிய தலைவர் ஜே.பி. நட்டாவோ, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவோ அது தொடர்பான தொகுதி பங்கீடு தொடர்பான, சீட் ஷேரிங் தொடர்பான எந்த ஆலோசனைகளையும் நடத்தவில்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்றார். அதே நேரத்தில் அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள், மூத்த தலைவர்கள் டெல்லிக்கு சென்ற போது மாநில தலைவர் அண்ணாமலையை மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டதா அப்படிங்கிற கேள்வியும் எழுப்பப்பட்டது. ஆனால் அதையும் கூட திட்டவட்டமாக மறுக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அந்த மாதிரி எந்த கோரிக்கைகளும் முன்வைக்கப்படவில்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனை, மாநில தலைவர் முன்வைத்த அந்த விமர்சனங்கள் தான் தொண்டர்களினுடைய எதிர்ப்புக்கு காரணமாக இருந்தது. எனவே 2 கோடி தொண்டர்களினுடைய உணர்வுகளுக்கு மரியாதை அளிக்கக்கூடிய வகையில் அதிமுக தலைமை இந்த முடிவை அறிவித்தது. எனவே அந்த முடிவிலிருந்து ஒருபோதும் பின்வாங்க போவதில்லை என்கிற ஒரு விஷயத்தை எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். இந்த உறுதி என்பது அவர்கள் அடுத்து எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்னவாக இருக்கும்? ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் அதிமுக பக்கம் வருகிறார்களா அல்லது பாஜக பக்கம் செல்கிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. எனவே அவர்களை அதிமுக கூட்டணி பக்கமே தக்க வைப்பதற்கான முயற்சிகளில் அடுத்தடுத்து எடப்பாடி பழனிசாமி ஈடுபடுவார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சேலத்தில் அவர் இருக்கக்கூடிய அவருடைய இல்லத்தில் தொடர்ந்து பல்வேறு தலைவர்கள் அங்கேயே